இன்றைய தேவ வார்த்தை ஆமோஸ் 9ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். அவர்கள் பாழான நகரங்களை கட்டி அவைகளில் குடியிருந்து திராட்சத் தோட்டங்களை நாட்டி அவைகளுடைய படரசத்தை குடித்து தோட்டங்களை உண்டாக்கி அவைகளின் கனிகளை புசைப்பார்கள். ஆமேன். இழந்து போன சுதந்திரத்தையும் உரிமைகளையும் கடவுள் தம் மக்களுக்கு திரும்ப தருவார் என்பதை இந்த வசனத்தின் மூலம் அறியலாம். தமது ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்பேன் என்று கூறுகிறார். நாம் ஒருவேளை சிறைந்து போன நிலைமையில் காணப்படலாம். நம்முடைய சிறைந்து போன வாழ்க்கையை ஆண்டவர் மீட்டும் கட்டி எழுப்பி மாற்றுவார். நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் நம்மை மீட்பார். நாம் இழந்து போன எல்லாவற்றையும் நமக்கு தந்து நம்மை கட்டி எழுப்ப தேவன் பெரியவர். அவர் முதலாவதாக நம்முடைய சிறையிருப்பின் வாழ்க்கையை மாற்றுவார். நம்முடைய உடைந்து போன உடைகளை கட்டி காயமாற்றி நாம் இழந்து போன நன்மைகளை எல்லாவற்றையும் திரும்ப தந்திடுவார். தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை திருப்புவார். அடிமைத்தனத்தின் ஆவியை மாற்றி செழிப்பான நாட்களை கொண்டு விடுவார். அவர் நமக்கு நிரந்தர பாதுகாப்பை உண்டு பண்ணுவார். தேவன் தம் மக்களை தண்டித்தாலும் பின்னர் அவளை மன்னித்து மீண்டும் கட்டி எழுப்போ ஆசீர்விப்பார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைகளாக சிறை கைகளில் போல வாழ்ந்து வந்த காலகட்டத்திலிருந்து அவளை விடுதலையாக்கி கானான் தேசத்தில் பிரவேசிக்க செய்தார். அன்பிறகு யூத ஜனங்கள் சிறையிருப்புக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். தானியேல் முதல் நெகேமியா வரை சிறைக்கு கொண்டு போடப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் அவருடைய சிறையிருப்பை மாற்றி பாதுகாத்தார். அதுபோல நாம் அவருடைய பிள்ளைகளாகிய நம்மையும் சிறையிருப்பின் இருந்து மாற்றி சோர்வு, வியாதி, பலவீனங்கள், வேலையின்மை எதுவான இருந்தாலும் கர்த்தர் அந்த சூழ்நிலையிலிருந்து மாற்றி நம்மை ஆசீர்வதித்து கட்டி எழுப்பி வழிநடத்துவார். இயேசு நாமத்தில் பிதாவே ஆமென். நல்ல ஆண்டவரே நமக்கு நன்றி செலுத்துகிறோம். புதிய நாளை கண்டதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளை வசனங்களை கேட்கிற பிள்ளை ஆசிரிங்க, ஊழியர்களை ஆசிரிங்க. யார் யாருக்கு என்னென்ன தேவைகளை சந்திக்க முடியாது ஜெபிக்கிறேன். இரத்த கோட்டைகளை மூடி மீது பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.